Hey guys, welcome to Cook with Santhi venkatraj. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான குயிக்கான லஞ்ச் ரெசிபி தான் லெமன் ரைஸ் அண்ட் கோகனட் ரைஸ். ஸோ லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு பொருட்கள் பார்த்துடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் half டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சும் 2 பச்சை மிளகாய் இடித்து வச்சுக்கோங்க. தேவையான காரத்துக்கு வரமிளகா ஒரு 5 to 6, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காயத்தூள். ஸோ இப்போ நம்ம 5 to 6 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறோம் கடாயில். ஸோ இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம், ஜிஞ்சர்லி ஆயில். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், பிகாஸ் அது ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட்டாகி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்ச வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் ஒரு ½ டீஸ்பூன் இல்லை அதை விட கொஞ்சமாக நீங்கள் காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறோம். ஸோ அதில் ஒரு ½ டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணி வச்சா போதும். ஸோ இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும்போது நீங்கள் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போது லெமன் சீடெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த ஜூஸ் மட்டும் தான் ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம வடித்து வச்ச சாதத்தில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே சாதம் வடித்து வச்சுருக்கோம். ஸோ இதில் இப்போ நம்ம பேஸ்ட்டை எடுத்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு குவிக் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலப்போ மஞ்சள் தூள் ஜாஸ்தி ஆயிரும் இந்த ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்களுக்கு, இல்லை லெமன் ஜூஸ் ஜாஸ்தி ஆயிரும். ஸோ மஞ்சள் ஜாஸ்தி ஆச்சுன்னா கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லெமன் ஜூஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, மஞ்சள் கம்மி ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுட்டு பேஸ்ட்டு கம்மியாக நீங்கள் ரைஸில் விரவி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நம்ம குவிக் லெமன் ரைஸ். ஸோ இதில் நீங்கள் தேவையான நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் சிம்பிளாக குவிக்காக இருக்கணுன்றதுக்காண்டி இப்படி பண்ணியிருக்கோம். லெமன் ரைஸ் ரெடி. ஸோ இப்போ நம்ம கோகனட் ரைஸ் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு மெயினாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது தேங்காய் எண்ணெய், வேறு எந்த ஆயிலையும் அந்த ஃப்ளேவர் வராது. ஸோ இப்போ அதில் நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆஸ் பர் யோர் கிறிஸ்பினஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வத்தலும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வத்தல் காரம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் க்ரீன் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம், அது ரொம்பவே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நாங்கள் இதில் ஆட் பண்ணுறோம். அண்ட் இதுக்கப்புறம் கொஞ்சமாக காயமும் உப்பும் நீங்கள் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. இதில் கோகனட் நீங்கள் திருவுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி திருவுங்க, ரொம்ப எட்ஜு வரைக்கும் திருவி வச்சுக்காதீங்க. ஸோ வெள்ளையாக இருக்கிற மாதிரி திருவினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் நாங்கள் கொஞ்சம் கேஷ்யூஸ் கூட ஆட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நட்ஸ் அவாய்ட் பண்ணலாம், இல்லை வேறு எந்த நட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேட்டட் கோகனட் ஆட் பண்ணலாம். ஸோ திருவன தேங்காய் இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ½ மினிட் நீங்கள் டாஸ் பண்ணிக்கோங்க. அரை நிமிஷம் வதக்கிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, பிகாஸ் இது ரொம்ப ரோஸ்டானால் நல்லா இருக்காது, ஃப்ளேவர் இறங்காது ரைஸில். ஸோ இப்போ இது ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா கோகனட் ரைஸ் ரெடி. ஸோ கோகனட் ரைஸ்க்கு கோகனட் நிறைய ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ நாங்கள் 2 கப் வடித்த அரிசிக்கு 1.5 கப் வரைக்கும் நாங்கள் கோகனட் எடுத்துருக்கோம். ஸோ இதில் நீங்கள் அடிஷ்னலாக என்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நாங்கள் ரொம்ப குவிக் அண்ட் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காண்டி இந்த சிம்பிள் மெத்தடு காமிச்சிருக்கோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய்.